ஹாய் கேஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு டெக்னாலஜி சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். அதான் பார்த்தோன்னா நம்ம சில மொபைல் வந்து ஸ்பீக்கர் சவுண்டு சரியாக கேட்காது. அப்படி இல்லைன்னா ஸ்பீக்கர் வந்து தண்ணி போயிருக்கும், பாத்ரூம் இந்த மாதிரி தண்ணி படுற இடத்துல வச்சுருப்போம். இல்லைன்னா தண்ணிக்குள்ளே வந்து மொபைல் வந்துருக்கும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து ஸ்பீக்கர் வந்து சரியாக ஒர்க் ஆகாது. அதை எப்படி ஃப்ரீயான முறையில் சால்வ் பண்ணுறது அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தோன்னா ஹவு டு மேக் மணி ஆன்லைன் அண்ட் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் அண்ட் இந்த மாதிரி டெக்னாலஜியாஸ் இன்ஃபர்மேஷன் வந்து ஜென்யூனான வழியில் ப்ரொவைட் பண்ணுவோம். உங்களுக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உங்களோட மொபைலில் வந்து கூகுள் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல போய்ட்டு ஃபிக்ஸ் மை ஸ்பீக்கர்னு டைப் பண்ணுங்கள். ஃபிக்ஸ் மை ஸ்பீக்கர்னு டைப் பண்ணிங்கன்னா மொதல் ஆப்ஷன் வரும், ஃபிக்ஸ் மை ஸ்பீக்கர். இந்த எஜெக்ட் வாட்டர் இந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி ஆர்டர் வரும். இந்த பட்டன் இருக்கு பாருங்கள், அந்த மேகம் தண்ணி பட்டன் இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்க வாட்டர் வந்து லுக் லைக் திஸ், அந்த மாதிரி பாருங்கள். தண்ணி வந்து தண்ணி வந்து இந்த மாதிரி வெளியேற மாதிரி இது வரும். ஓகேங்களா? நீங்கள் தண்ணி இதாக இருக்குங்களா, உங்கள் ஸ்பீக்கர் மொபைல் ஸ்பீக்கர் ப்ராப்ளமாக இருக்குது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த ஸ்பீக்கர் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஒன் ஆஃப் த ஃப்ரீ மெத்தட் தான். உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல்லே ஸ்மார்ட் ஃபோன்லேயே கூகுள் குரோம் போய்ட்டு ஃபிக்ஸ் மை ஸ்பீக்கர் டைப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ள போய்க்கோங்க. நான் இந்த வீடியோக்குள்ள இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்கை தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான டெக்னாலஜி ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆன்லைனில் ஜென்யூனான வெளில பணம் சம்பாதிக்கணுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வி ப்ரொவைட் வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ.